ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தாமரை கோலங்கள். நான் உங்கள் லக்ஷ்மி வெங்கடேஷன். நம்ம சேனலில் தொடர்ந்து கோலம் கற்றுக்குட்டிகளுக்கான செம க்யூட்டான கோலங்களை அப்லோட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்பவே அழகான கிக்கி கிக்கி கிளி கோலம். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்த்தலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல 15 புள்ளி 1 வர நேர் புள்ளி வச்சுக்கலாம். 15 புள்ளியில் 1வது 2வது 3வது புள்ளியை விட்டுட்டு 4வது புள்ளியில் மட்டும் ஒரு க்யூட்டான சர்க்கிள் போட்டுக்கலாம். அந்த சர்க்கிளை சுற்றி அப் சைட், டவுன் சைட், ரைட் சைட், லெஃப்ட் சைட், இப்படி 4 பக்கமும் ஒரு ஸ்லீப்பிங் லைன் போட்டுக்கலாம். இப்போது அந்த 4 ஸ்லீப்பிங் லைனுக்கும் சென்டரில் இருக்கிற ஒரு புள்ளியை மட்டும் பேஸ் பண்ணி இந்த மாதிரி 4 பெட்டல்ஸ் இருக்கிற ஃப்ளவர் ஒன்று க்யூட்டாக போட்டுக்கலாம். போட்டாச்சா? இப்போ அந்த அழகான ஃப்ளவருக்கு உங்களுக்கு பிடிச்ச அழகான கலர்ஸில் கலரிங் பண்ணி அசத்திக்கோங்க. அசத்தியாச்சா? அப்படியே இருந்தா எப்படி? சும்மா லைக் ஒன்று போடுங்க. இப்போது அந்த ஃப்ளாஸ்க்கு அடியில் மொத்தம் 4 புள்ளிங்க இருக்கும். ஃபர்ஸ்ட் புள்ளியில் ஒரு குட்டி லீஃபும், செகண்ட் புள்ளியில் கொஞ்சம் பெரிய லீஃபும், தேர்ட் அண்ட் ஃபோர்த் புள்ளியில் இந்த மாதிரி க்யூட்டான கர்வ்ஸும் போட்டுக்கலாம். இப்போ இந்த க்யூட்டான டிசைனுக்கு உங்களுக்கு பிடிச்ச கலரிங் பண்ணிக்கோங்க, கூடவே கொஞ்சம் டெக்கரும் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பூவுக்கு மேலே சென்டர் பாயிண்ட்டை ஒட்டி க்யூட்டாக பூக்காம்பு ஒன்று போட்டுக்கலாம். அப்பாடி, ஒரு வழியாக எல்லா பக்கமும் ஃப்ளாஸு, டிசைன்ஸு, ஸ்டெம்மு எல்லாம் போட்டாச்சு. இனிமேல் யார்? நம்ம கிளியக்கா தான். வரைஞ்சிடலாமா? ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கிளியக்காவை வரைகிறதுக்கு ஃபர்ஸ்ட் அந்த பூக்காம்பு இருக்குல்ல, அந்த பூக்காம்பை ஒட்டி ரைட் சைடில் இருக்கிற புள்ளியில் சின்னதாக ஒரு கர்வ் ஒன்று போட்டுக்கலாம். மேலே இருக்கிற 3 புள்ளியை பேஸ் பண்ணி கிளியக்காவோட ஹெட்டும் வரைஞ்சிக்கலாம். இப்போது கிளியக்காவோட விங்ஸை போடுறதுக்காக அந்த ஃப்ளாரை தொட்டு ஒரு கர்வும், அடியில் உள்ள 4 புள்ளியை பேஸ் பண்ணி இந்த மாதிரி க்யூட்டான கர்வும் போட்டுக்கலாம். அடுத்தது கிளியக்காவோட பீக்கை பியூட்டிஃபுல்லாக வரைஞ்சிக்கலாம். கூடவே அடியில் உள்ள 3 புள்ளியை பேஸ் பண்ணி நம்ம கிளியக்காவோட பாடியை சூப்பராக போட்டுக்கலாம். இப்போது மிச்சம் இருக்கிற 3 புள்ளியில் கிளியக்காவோட ரைட் சைட் விங்ஸை அழகாக போட்டுக்கலாம். அடுத்ததான் நம்ம போட போகிறது வால்தனம் பண்ணுற கிளியக்காவோட வால். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வால் போட புள்ளியே இருக்காது. நாமளே தான் ஒரு 4-5 லைன்ஸ் போட்டு அதை ஜாயின் பண்ணிக்கணும். வரைஞ்சாச்சா? கிளி மாதிரி இருக்கா இல்லை வேறு ஏதாச்சும் மாதிரி இருக்கா? கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, இப்போது நம்ம கிளியக்காவுக்கு சூப்பராக கலரிங் பண்ண போகிறோம். வரீங்களா? ஃபர்ஸ்ட்டு கிளியக்காவோட பீக்கை முடிச்சுக்கலாம். ஸோ ரெட் கலர் கொடுத்துக்கலாம். அடுத்ததாக கிளியக்காவோட உடம்புக்கு பச்சை நிறமே பச்சை நிறமே பச்சை நிறம் கொடுத்துக்கலாம். நான் முதல்ல லைட் க்ரீன் கொடுத்துருக்கேன். அப்புறமா ஷேடிங் பண்ணுறதுக்காக டார்க் க்ரீனும் கூடவே கொஞ்சம் லைட் க்ரீனும் கொடுத்துக்கிறேன். அச்சோ, கலரிங் பண்ணதுனால அவுட்லைன் மறைஞ்சிடுச்சே. திரும்பவும் 1 டைம் கொடுத்துக்கலாமா? இப்போது பிளாக் அண்ட் ஒயிட்டில் கண் வரைஞ்சிக்கோங்க. பிளாக் அண்ட் ஆரஞ்சில் பட்டை ஒன்று போட்டுக்கோங்க. கூடவே பிளாக் அண்ட் ஒயிட்டில் கால்களும் போட்டுக்கோங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளியக்கா சும்மா பந்தாவாக பறக்கிறாங்களா? ஏன் பறக்க மாட்டாங்க? அவங்க தான் தாமரை கோலங்கள் கற்றுக்குட்டிகளோட ஃபேவரட் ஆயிட்டாங்களே. இனிமே அவ்வளோதான், கையிலே பிடிக்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமே இந்த மாதிரி எல்லா பக்கமும் 4 கிளிகள் வரைஞ்சிக்கலாம். வரையும்போது அலுப்பு தெரியாமல் இருக்க இந்த மாதிரி ஒரு குட்டி பாட்டும் படிக்கலாம். பல்லமா? கிக்கி கிக்கி அக்கா அக்கா கிளி அக்கா கிக்கி கிக்கி பஞ்சவண்ண கிளியக்கா கிக்கி கிக்கி கொஞ்சி பேசும் கிளியக்கா கிக்கி கிக்கி கோலம் போட வரியாக்கா அள்ளி மலர் கொடி எங்கதமே ஃபொசைடு கிளியாமே முள்ள மலர் கொடி முத்தாரமே எங்கூரு செந்தூரமே பொடு ஆரஞ்சு பட்டம்மா கோவப்பள்ள முக்கம்மா சின்ன கண்ணம்மா பறக்கும் பச்சையம்மா கிளியம்மா என்ன வேணும் கிளியம்மா பழம் வேணும்மா கொய்ய பழம் வேணும்மா வாங்கி தரேன் வாயம்மா எங்கள் வீட்டு வாசலம்மா அண்ணா கிளி
அண்ணா கிளி அடி ஆலம் மரக்கில வண்ண கிளி பச்சை கிளி இது தாமரை கோலத்து பச்சை கிளி காடுக்கர மேடு எல்லாம் சுத்தி திரியிற கூட்டமடி நாயி நரி பூனைக்கெல்லாம் பாசம் காட்டுற வண்ண கிளி என்ஜாமி வாங்கோ வாங்கோ ஒன்னாகி அம்மா ஏ அம்பாரி கோலம்போடு டெய்லி நீ. என்ன ஃப்ரெண்ட்ஸ், காதில் கொஞ்சம் ரத்தம் எதுவும் வந்துருச்சா? ரொம்ப கடிச்சிட்டேனா? சாரி, இனிமேல் இந்த ரிஸ்கெல்லாம் எடுக்க மாட்டேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். தாமரை கோலங்களில் அடுத்த தாமரை பூக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். கீப் வாட்சிங். ஸ்டே சேஃப்.